ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொட்டேட்டோ சாண்ட்விச். இதை நீங்கள் 10 மினிட்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் சீவி இது மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ கடாயில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு பிசைஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு அதில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு பச்சை வாசம் வர நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ப்ரெட்டை எடுத்துகிட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அதை தூவிட்டு மேலே ஒரு ப்ரெட்டை போட்டு நல்லா அமுக்கி எடுத்துகிட்டு தோசைக்கல்ல நெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி 2 பக்கம் புரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான பொட்டேட்டோ சாண்ட்விச் ரெடி ஆகிடும். ஸோ அதை நீங்கள் சீக்கிரம் பண்ணி முடிச்சிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.